Hello friends, in this video Kodaikanal irukka ஒரு பியூட்டிஃபுல்லான hidden waterfalls பத்தி பார்க்கலாம். கொடைக்கானல்ல இருந்து பழனி போற ரூட்ல இருக்கிற 5 வீடு வில்லேஜ்ல இருக்கிற ஸ்கம்பா வாட்டர்ஃபால்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வில்லேஜ்ல தான் 5 வீடு ஃபால்ஸும் இருக்கு. 5 வீடு ஃபால்ஸ் பத்தி நம்ம செப்பரேட்டா ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். பார்க்காதவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. கொடைக்கானல்ல இருந்து பழனி போற ரூட்ல 5 வீடு போறதுக்கு முன்னாடி ஒரு bridge இருக்கும். அந்த bridgeல இருந்து ஒரு 100 மீட்டர்ஸ் நம்ம போனோம் அப்படினா ஸ்ட்ரைட்டா போனா இந்த 5 வீடு வில்லேஜுக்கு போகலாம். லெஃப்ட் சைட் மலைக்கு மேல ஒரு பாதை ஏறும். அந்த பாதையில போனோம் அப்படினா இந்த ஸ்கம்பா ஃபால்ஸ்க்கு நம்ம போகலாம். அந்த மலைப்பாதையிலேயே ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்துகிட்டே இருந்தோம் அப்படினா அங்க ஒரு bridge இருக்கும். அந்த bridgeக்கு முன்னாடியே ரோட்டை ஒட்டியே லெஃப்ட் சைட் கீழ ஒரு பாதை இறங்கும். அந்த பாதையில போனோம் அப்படினா நம்ம ரிவருக்கு போகலாம். அந்த ரிவர் வர டைரக்ஷனை ஃபாலோ பண்ணி சைட்லயே போய்கிட்டே இருந்தோம் அப்படினா இந்த ஃபால்ஸ் கிட்டேயே நம்ம போகலாம். இந்த ஃபால்ஸுக்கு போற வழியில நிறைய இடங்கள்ல எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்கிறதுனால மார்னிங் 10 to ஈவினிங் 4க்குள்ள இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு வர்றது தான் சரியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸுக்கு போகிற ரூட்டில் யானைகள் நடமாட்டமும் இருக்கும். நான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் போகும்போது அங்கே உள்ள லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டு தான் போனேன். இன்கேஸ் நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு டைரக்ஷன் தெரியல அப்படின்னா அங்கே உள்ள லோக்கல் பீப்புள்கிட்ட ஸ்கம்பா ஃபால்ஸ்க்கு எப்படி போகிறதுன்னு கேட்டு அவங்க கைட் பண்ணுவாங்க. இந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு டைரக்ஷன்ஸ் எதுவும் இருக்காது. 5 வீடு போகிற வழியிலேயே ஸ்கம்பா எஸ்டேட் போகிறதுக்கு செப்பரேட்டாக ஒரு பாதை போகும். நம்ம போகும்போது ஸ்கம்பா ஃபால்ஸ்க்கு எப்படி போகிறதுன்னு கேட்டால் லோக்கல் பீப்புள் கைட் பண்ணுவாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு 15 to 30 மினிட்ஸ்ல நம்ம ரீச் ஆயிடலாம். அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸை எப்போ வேணாலும் நம்ம விசிட் பண்ணலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் வீடியோல பார்க்கறதுக்கு சின்னதா இருந்தாலும் நேர்ல போய் பார்க்கும்போது இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம டிராவல் எக்ஸ்ப்ளோர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.